கோதுமை மாவு போண்டா. வெறும் கோதுமை மாவு போதுமானது. அதில் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் சீரகம் முழுசாவே போட்டுக்கணும். உப்புத்தூள் வேண்டியது அளவுக்கு போட்டுக்கலாம். மேலதிகமாக உங்களுக்கு போடணும்னு ஆசை இருந்தால் விட்டமின்ஸ் வேணும்னா கேரட்டு கொஞ்சம் திருவி போட்டுக்கலாம். முட்டைக்கோஸ் கொஞ்சம் பொடியாக வெட்டி போட்டுக்கலாம். வந்து க பீன்ஸு கொஞ்சம் பொடியாக வெட்டி போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டு அது கூட எல்லாத்தையும் போட்டு நம்ம போண்டா மாவு போலயே இந்த வெறும் கோதுமை மாவையும் அள்ளி கொட்டி போண்டா மாவு போலயே பிசைஞ்சிட்டு அதை எடுத்து அப்படியே எண்ணெயில் பொரிச்சு எடுத்து முருக விட்டு எடுத்து சாப்பிட்டுக்கோங்க. கோதுமை மாவு போண்டா சுலபமாக யாரும் வந்தாங்கன்னா டப்புன்னு எடுத்துவிட்டு டக்குன்னு சுட்டு டக்குன்னு கொடுத்துடலாம். அந்த வேகத்தில் இதை செஞ்சிட முடியும். நல்லா இருக்கும். சுவையுங்கள், சமைத்து வாழ்க நலமுடன்.